ஹாய் காய்ஸ், நம்ம ஏர்ப்ளைன் ஃபோனை ஏர்ப்ளைன் மோடில் போட்டு எப்படி நெட் யூஸ் பண்ணுறதுனா இந்த ஒட்டி ட்ரிக்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்களை போய்க்கோங்க. ஃபோனை ஏர்ப்ளைன் மோடில் போடுங்க, வந்துடுங்க. யூடியூப் போய் ஏதாவது வீடியோ போட்டு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கனெக்ஷன் இல்லைங்குது. வெளியில் வந்துடுங்க. அதுக்கு நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் செட்டிங்ஸ்குள்ளே போங்க. அபவுட் போன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் போய் இன்டர்னல் ஸ்டோரேஜ் அப்படின்னுங்கிற ஒன்று இருக்கும். அதை 4-5 தடவை தட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓப்பன் ஆகிடுச்சி. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்றா சிம்மு, இதான் ஒன்றா சிம்மு ஃப்ரெண்ட்ஸ். ஃபோன் இன்ஃபர்மேஷன் ஒன்று இருக்குது, ஒன்றா சிம்மு. ஃபோன் இன்ஃபர்மேஷன் ஒன்று இருக்குது, 2ஆம் சிம்மு. ஃபோன் இன்ஃபர்மேஷன் ஒன்று நான் தட்டுறேன். மொபைல் ரேடியோ பவர்னு ஒன்று இருக்கும், ஆன் பண்ணுங்க. அங்கே பாருங்கள், ஓட ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் என்ன செய்வீங்க, வெளியில் வந்துடுங்க. ஒன்றும் பண்ணோன்னா வெளியே வந்துடுங்க. யூடியூப் ஓப்பன் பண்ணுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓப்பன் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.